श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे। श्रील प्रभुपाद की जय। हरे कृष्ण। हरे कृष्णा ரொம்ப அற்புதமா பண்ணீங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி பிரபு. சரி, நானும் ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் சக்தி. ஹரே கிருஷ்ணா. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 7வது பதம். எல்லாம் சின்ன சின்ன பதமா தான் இருக்கு. 7, 8, 9 மேக்சிமம் 3மே முடிக்கிற மாதிரி பார்க்கலாம். ஆனா இந்த ஒரு பதம் மட்டுமே, இந்த 7வது பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நாள் பத்தாது, 3 நாள் ஆனாலும் பத்தாது. இந்த பதத்துல அவ்வளவு சாராம்சம் வியாசர் ரொம்ப அழகா கொடுத்துருக்கிறார். முடிஞ்ச வரைக்கும் நாமும் இந்த அரை மணி நேரத்துல எவ்வளவு சுருக்க முடியுமோ சுருக்கிடலாம். ஓகேங்களா? கந்தம் 1, அத்தியாயம் 1, பதம் 7வது பதம். ஓகேங்களா? இதோட சாராம்சம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 ஸ்லோகத்துக்குள்ள முக்கியமான சாராம்சம் நன்மைச்சாரியத்துல வந்து ரொம்ப அழகாக முனிவர்கள் கேட்கப்பட்ட கேள்விகள் நம்ம 1ல இருந்து 6வது பதம் வரைக்கும் நம்ம விரிவா படிச்சுன்னு வரோம். இந்த இடத்துல 7வது பதத்துல ரொம்ப அற்புதமா என்ன சொல்லப்படுது பாத்தீங்கன்னா, வேதாந்தத்தை பத்தி சொல்லப்படுது. வேதாந்தம்னா என்ன முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சரி, இந்த 7வது பதம், அந்த பதம் மட்டும் படிங்க, ஸ்லோகம் மட்டும் படிங்க. ஹரே கிருஷ்ணா. யாராவது படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभु। हरे कृष्ण प्रभु जी। ज्ञानी वेद विदाम श्रेष्ठो भगवान् पादरायणः अन्ये च मुनयस्तोधा परावरविदो विदुः। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण. இந்த பதம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓ சூத கோசாமி, அதாவது கட்டறிந்த வேதாந்தத்தின் மூத்தவரான தாங்கள் பரமபுருஷ அவதாரமாகிய வியாச தேவரை பற்றி நன்கு அறிந்தீர்கள். எல்லா வகையான பௌதிக மற்றும் ஆன்மீக அறிவிலில் நன்கு கற்று தேர்ந்தவர் மற்ற முனிவர்களை பற்றியும் நாங்கள் அறிவோம். இப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா, வேதம் 4, உபநிஷங்கள் 108, புராணங்கள் 18. இது சாராம்சம் நம்ம படிச்சுருக்கோம். வேதாந்தம்னா என்ன? யாருக்கா சொல்ல முடியும்? விளக்கம் கொடுக்க முடியுமா? வேதாந்தம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. வேதங்களின் விளக்கம் சொல்லுங்க. அஜோர் சாம அதர்வன வேதங்கள் 4 இருக்கு இல்லையா? அதனுடைய விளக்கங்களை பற்றி வியாசதேவர் வந்து விரிவாக எழுதியிருக்கிறார். இதுதான் வேதாந்தம் சொல்றோம் இல்லைங்களா? வேதாந்தம் வேதங்களை பற்றிய விளக்கம். அதாவது வேதான்றது 4 விதமான வேதங்கள், உபநிடங்கள். அதாவது வேதாந்தத்திலிருந்து எடுத்ததுதான் இந்த உபநிஷங்கள். சாரம் வேதாந்த, அதாவது உபநிஷோட சாரம் தான், வேதத்தோட சாரம் தான் வந்து உபநிஷம். இந்த உபநிஷம் வந்து ரொம்ப அழகா வந்து 3 விதமா பிரிக்கிறாங்க. 3 விதமா பிரிக்கிறாங்க இதுல இந்த வேதாந்தத்தை பத்தி. அதுல 8 விதமான, நம்ம சில பிரபுபாதா விளக்கம் கொடுக்கிறார். 8 விதமான, தவறா சொல்லிட்டேன், 6 விதமான வேதாந்தர்கள் இருக்காங்க. நிறைய வேதாந்தங்கள் இருக்காங்க. இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்க, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. நம்ம வேதங்களை கொடுக்கப்பட்டது 6 தான். 6 வேதாந்தங்களை பத்தி கொடுத்துருக்காங்க அந்த வேத தொகுப்பாளர்கள் சொல்லிட்டு. இப்ப அதுலயே நம்ம கீதையிலே பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல அஷ்டாங்க யுகத்துல பதஞ்சலி முனிவர் நிறைய விஷயங்களை சொல்லப்பட்டதை பகவான் வந்து ரொம்ப அழகா பக்தி தான் சிறந்ததுன்ற மாதிரி கொடுக்குறாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தடிக்கு விழுந்தாலும் எங்க பார்த்தாலும் யோகாசனம் இருக்கு. அது செய்யக்கூடாதுன்னு சொல்லல, செய்யலாம். பட் அது எதுக்கு? உடலும் மனதையும் புத்தியையும் செயலையும் தான் கண்ட்ரோல் பண்ணு. புத்தி கூட செயல் கண்ட்ரோல் பண்ணாரு, இது மட்டும்தான். ஆனா அது அவசியம் இல்லைன்னு தான் நம்ம 6வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா கீதையில கொடுக்குறாரு. சரி, இங்க வருவோம். இப்ப 3 விதமா இதை பிரிக்கிறாங்க. இல்ல முன்னு வந்து பாத்தீங்கன்னா உபநிஷங்கள்ல இருந்து பிரிக்கப்பட்டதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுருதி பிரசானம் அப்படின்னு சொல்லப்படுது. சுருதி பிரசானம் வந்து வேதங்கள் இருந்து பெறப்பட்ட
உபநிடங்கள் தான். இது ஒண்ணு. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மசூத்திரம் சொல்லுவாங்க. பிரம்மசூத்திரம் சொல்றது பாத்தீங்கன்னா வியாசர் எழுதியாரு பாத்தீங்கன்னா நூல், அந்த உபநிடத கருத்துல வந்து தர்க்கம் பண்றது, தர்க்க ரீதியாக விளக்கப்படுறதுதான் வந்து பிரம்மசூத்திரம். இதை வந்து என்ன சொல்லணும்னா நியாய பிரஸ்தாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிரஸ்தானம் சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா பகவத்கீதை. கீதையில வந்து என்ன சொல்லப்படுன்னா சுமித பிரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. சுமித பிரஸ்தானம் சொல்ல போது இந்த உபநிடத சாரத்தை எழுதியாக விளக்கப்படுவதுதான் கீதை. இதை மூணுமா பிரிச்சிருக்காரு, ரொம்ப அழகா பிரிச்சிருக்கிறாங்க இல்லைங்களா. அதுதான் நம்ம சீல பிரபுபாதா சொல்றது என்னன்னா, எதுவுமே படிக்க வேணாம், ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமத் பகவத்கீதை இதை படிச்சாவே போதும், வேற எந்த வேதங்களும் நீங்க படிக்கணும் அவசியமே இல்லை. அதோட சாரம்சம் அழகா நம்மள வியாதவியாசர் ரொம்ப அற்புதமா அது நமக்கு கொடுத்திருக்கிறார். ஸ்ரீமத் பாகவதம் பகவானுடைய லீலை, அவருடைய வைபவம், இதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க. ஆனா நம்முடைய வாழ்வியல், நம்முடைய உளவியல், எல்லா விதமான செயல்பாடு எங்க கொடுத்துருக்காங்கன்னா கீதை தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் கீதை, எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனா இந்த லெவல் 1 லெவல் 2 எடுக்கிறதுக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். இந்த லெவல் 3 எடுக்கிறது இதெல்லாம் உபநேசங்கள், நம்மளை பக்குவப்படுத்துறது தான் அந்த உபநேசங்கள்லாம் வரும். ஆனா கீதையை நம்மளை அதிகமா பக்குவப்படுத்தும். லெவல் 1 எடுக்கணும் ரொம்ப பிரியப்படுவேன் நான், ஏன்னா அவ்வளவு ஜூஸ் அதுல இருக்கு, படிக்க படிக்க ஆர்வம் வந்துகிட்டே இருக்கும். சில பிரபுபாதா சொல்லுது, அதுதான் ரொம்ப அழகா வந்து இது மூணா பிரிச்சிருக்கிறாங்க. அதனால கீதையை வந்து ரொம்ப உபநிடங்கள்ல இருந்து 108 உபநிஷம் படிக்கிறோம் பாத்தீங்களா, அதோட சாராம்சம் வந்து இது கீதையில தான் இருக்கு. அதுதான் இந்த 9வது ஸ்லோகத்திலையும் வந்து ஸ்ரீமத் பாகவத்திலே கொடுக்கப்பட்டிருக்காங்க. இதை மூணா பிரிச்சு ரொம்ப அழகா வந்து விடுங்க. அதே மாதிரி ஒரு யாராவது ஸ்ரீமத் பாகவதம் எடுக்கிறனா கூட சரி, அதுக்கு தகுதியா இருக்கணும்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் ஒரு ஆசனம் அமைச்சிருக்கிறாங்க சரிங்களா. ஒரு குரு வந்து உட்கார்றாருன்னா இந்த 3 தத்துவத்தையும் தெரிஞ்சிருக்கணும். தத்துவாதிகள் 6 தத்துவாதிகள் இருக்காங்க, இந்த 3த்தையும் நாம பிரிச்சு படிக்கணும். உபநிடங்களை தெரிஞ்சிருக்கணும், அதே மாதிரி பிரம்மசூத்திரம் தெரிஞ்சிருக்கணும், கீதையை பத்தி ஃபுல்லா விளக்கம் தெரியணும். அப்பதான் அந்த ஆசனத்துல உட்கார்றதுக்கு தகுதி இருக்கு. இந்த இடத்துல வந்து சூத கோசாமிய நியமச்சாரியத்துல ரொம்ப அழகா வந்து முனிவர்கள் சொல்லி அவர் உட்கார வைக்கிறாங்க இல்லைங்களா. இதுலயும் பாருங்க, இந்த மூணா பிரிச்சது மாத்திரம் இல்லாம வேதத்துல முக்கிய பிரிவுகள் வேற பிரிக்கிறாங்க. வேதாந்தத்துல 3 விதமான பிரிவு இருக்கு. இப்போ நம்ம பிரம்மகௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், அதாவது உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இப்போ நம்ம பிரம்மகௌடிய சம்பிரதாயத்தை வருவோம். அது என்ன தத்துவத்துல நம்ம இயங்குறோம், எந்த தத்துவத்துல நம்ம மத்துவாச்சாரி கொண்டு வர்றார், யாருக்கா தெரியுமா? ஹரே கிருஷ்ணா. மத்துவாச்சாரி, ராமானுஜர், ஆதிசங்கரர், ஸோ 3 பேருமே கொண்டு வராங்க. இதுல நம்முடைய மத்துவாச்சாரி பிரம்மகௌடிய சம்பிரதாயத்துல எதை பேஸ் பண்ணி கொடுக்கிறாரு, யாருக்கா தெரியுமா? ஆத்ம தத்துவம். இது இந்த உபநேசங்களும் சரி, இந்த கீதையும் சரி, ஸ்ரீமத் பாகவதம் சொல்லப்பட்டது 3 முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரபஞ்சம், ஆத்மா, பரமாத்மா. இதுதான் இந்த தத்துவத்தை பத்தி தான் இப்ப சொல்லப்பட்டிருக்கு. இந்த தத்துவத்தை இந்த 3 ஆச்சாரிகளும் விளக்குறாங்க. அதுதான் கேட்கிறேன். இப்ப நம்மளுடைய துவைதம் மத்துவாச்சாரி கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா துவைதம் கொடுக்குறாரு. அவருடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2 தான். ஒண்ணு ஆத்மா, ஒண்ணு பரமாத்மா. இது என்ன சொல்றாருன்னா, தத்துவத்துல என்ன சொல்றாருன்னா, ஆத்மா மற்றும் உலகம், பரமாத்மா, இவங்க 3மே வந்து வேறுபட்டவங்கன்றார். இந்த 3மே தத்துவத்துல சொல்ல வருது, மத்துவாச்சாரி சொல்றது 3மே வந்து வேறுபட்டது. ஆனா ஆத்மா வந்து நிலையானது, பரமாத்மா அவர் பகவான். உலகம் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து இயற்கை வந்து மாறக்கூடியது, ஆத்மா நித்தியமானது அப்படின்றத 3 பேருக்கும் 3 விதமா சொல்றாரு, விளக்குறாரு தத்துவம். அதோட சாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா,
மோட்சம் மோட்சம் அடையணும்னா நாம வந்து பகவானை சார்ந்துதான் இருக்கணும். பக்தி சார்ந்து இருக்கும் போது தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புத்தி யோகம் கிடைக்கும், ஆத்ம தத்துவம் உணரும் இல்லைங்களா? இது ரொம்ப அழகா வந்து மத்துவாச்சாரியர் சொல்றார். இது துவைதம். இதே வந்து ராமானுஜாச்சாரியர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அவரு சொல்றது இஷ்ட தெய்வம் சொல்றாரு. இஷ்ட தெய்வம் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, தனித்துவம் கொண்ட இரட்டற்ற நிலை, இரண்டற்ற நிலை சொல்றார். இரட்டற்ற நிலைனா வந்து பாத்தீங்கன்னா, தத்துவத்துல பிரம்மா வந்து உண்மையானது, உயிர்கள் வந்து ஜட பொருளில் பிரம்மத்தின் உடலோடும் பிரம்மத்தில் பகுதியாக உள்ளது, இவை பிரம்மத்திலிருந்து பிரிக்க முடியாதவை அப்படின்னு இவர் சொல்றாரு, தத்துவத்தை கொடுக்குறாரு. அதோட சாரம் என்ன சொல்றாரு ராமானுஜர் பாத்தீங்கன்னா, பகவான், ஆத்மா மற்றும் உலகம் இம்மூன்றும் உண்மை, ஆனால் ஆத்மாவும் கடவுளை சார்ந்துள்ளது அவர் சொல்றது ராமானுஜாச்சாரியா. அது விஸ்வஜோதில சொல்றாரு. இதே வந்து நம்ம ஆதிசங்கரர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அத்வைதம் சொல்றாரு. அத்வைதத்துல என்ன சொல்லப்பட்டது பாத்தீங்கன்னா, இரண்டு அல்ல. அத்வைதம் சொல்லும் போது அத்வைதம். தத்துவம் என்ன சொல்றதுன்னா, பிரம்மா மட்டுமே உண்மை, ஆத்மா பிரம்மா முற்றிலும் ஒன்றுதான், இந்த உலகம் என்பது மாய. நல்லா எடுத்துக்கிட்டேன் நானு. ஆதிசங்கரர் அது சொல்றாரு, சாரி எடுத்துக்கிட்டேன். அப்போ அவர் என்ன சொல்றா, இது உண்மைன்றார். ஆனா சாரம் என்ன சொல்றாருன்னா, அக பிரம்மா நீ பிரகாமி சொல்றாரு. அதாவது நான் பிரம்மாவாக இருக்கிறேன், யாரு ஆதிசங்கரர். இதுதான் முரண்பாடு இருக்கு. ஒரு ஆத்மா பிரம்மா தான் அப்படின்றார். அதாவது அவர் சொல்றது என்னன்னா, அகம் பிரம்மாயி அப்படின்றார். பிரம்மாயின்னு சொன்ன போது பாத்தீங்கன்னா, அப்போ ஆத்மா எல்லாமே பிரம்மாவுடைய கலந்ததுன்றார். இந்த இடத்துல முரண்பாடு இருக்கு. பகவானுக்கு பக்தி கொடுத்தாதான் பிரம்ம நிலை. ஆனா இதே ராமானுஜரும் மத்துவாச்சாரியம் என்ன சொல்லப்படுறாங்கன்னா, நீங்க பகவானுக்கு பக்தி கொடுத்தா அவருடைய லோகத்துல போய் நாம அவருக்கு சேவை பண்ணப்பான்னு. ஆனா அத்வைதம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, பகவானுடைய அதாவது பிரம்மனை போய் கலந்துருவோம் அப்படின்னு சொல்றது. ஸோ இதுதான் கொஞ்சம் முரண்பாடு இருக்கு. இதில் நிறைய விஷயங்கள் நம்ம படிக்கலாம், உள்ள நிறைய போனோம். இதுதான் தத்துவம். இதை வந்துதான் இந்த 6 விதமான தத்துவவாதிகள் வந்து அதை விளக்குறாங்க. விளக்கி பார்த்தா கூட இப்போ நம்ம அந்த பிரச்சனை ஓடின்னு தான் இருக்கு. அதுக்குள்ள ரொம்ப உள்ள போவேனா டீப்பா, நம்ம அந்த அளவுக்கு பெரிய இது கிடையாது. ஆனா இதை பத்தி நான் இன்னும் விளக்கம் நிறைய படிக்கலாம். அதுதான் சொல்றது, இந்த ஒரு ஸ்லோகமே நமக்கு வந்து நேரம் பத்தாது. இந்த 1/2 மணி நேரம் இப்போ ஓடி போச்சு பாருங்க, போய் நிற்குது பாருங்க. ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இல்ல, சாராம்சம் இருக்கு. இது உண்மையை சொல்ல போனா ஒரு நாள் உட்கார்ந்தா கூட முடியாது. ஏன்னா இந்த 6 பேரை பத்தி சொல்லணுமே, தத்துவவாதிகள் 6 பேரையும் சொல்லணுமே இல்லைங்களா? பதஞ்சலி முனிவர் சொல்ல போனா சொல்லிக்கிட்டே போலாம், கௌரவரை சொல்லினா சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு விஷயங்கள் சாராம்சம் இருக்கு. அது எல்லாம் தெரிஞ்சவங்க தான் வந்து இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல உட்கார்ந்து பண்ணணும். ஒன்னும் நிறைய சொல்லலாம், ஏகப்பட்ட விஷயங்களுக்கு சொல்லிட்டே போலாம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம் ஒரு அளவுக்கு, அதாவது பிரம்மசூத்திரம் நம்ம என்ன, இந்த 3 விதமா நம்ம படிச்சோம். வேதாந்தங்கள்லாம் என்ன அப்படின்ற ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப டைம் இல்லைனால சிம்பிளா படிக்கிறோம். இன்னொரு நாளைக்கு வந்து நம்ம பாகவதம் கிளாஸ்ல 1 மணி நேரம் கிளாஸ்ல வாங்க, அதை பத்தி விளக்கமா படிக்கலாம். சரி, எட்டாவது பதம் படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 8வது பதம் யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன சைலண்டா இருக்கீங்க? வைத்யம் தாம்சம் தற்சர்வம் தத்வதஸ்ரத் அனுக்ரஹாத் பிரபுஸ்ய சிஷ்யஸ்ய குரவோ குஹ்யம். கொஞ்சம் யாராவது மியூட் பண்ணுங்களேன், யாராவது அட்மின்ல இருக்க போட்டிருக்கனே. குரவோ குஹ்யம் அபோன மொழிபெயர்ப்பு. நீங்கள் பணிவு உள்ளவர்களாகையால் அவங்களுடைய ஆன்மீக குருவார்கள் ஒரு நற்புண்முள்ள சீடருக்கு அளிக்கப்பட வேண்டிய எல்லா கல்விகளையும் உங்களுக்கு அளித்துள்ளனர். எனவே அவர்களிடமிருந்து தாங்கள் கற்றறிந்தெல்லாம் எங்களுக்கு கூறுவராக. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப இந்த இடத்துல பாருங்க, இப்போ வந்து சூத கோசாமியே ரொம்ப அழகா வந்து கேள்வி, அதாவது அவர் வந்து
ஸ்ரீமத் பாகவத்தை சுகர் மூலியமா இவர் கேட்டார். சுகர் மூலியம் கேட்டு சூத கோசாமி இங்க வந்து நைன்வசாரத்துல வந்து ரொம்ப அழகா வந்து அவர் எடுத்து உரைக்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த வேதாந்தங்கள், வேதம், இந்த உபநிடங்கள், இந்த புராணங்கள் இதெல்லாம் கற்று தேர்ந்தவர் தான் சூத கோசாமி. ஆனா அவரை விட சுகர் வந்து பாத்தீங்கன்னா அற்புதமான ஒரு மகான் சொல்லலாம். தாயோட வயிற்றுல 12 வருடங்கள் இருந்து பகவான் அருளால வெளியே வந்தவர்னா அவரு பட்ட எப்படி நம்ம பரிசுத்த மகாராஜா மாதிரி தான் அவரும். ரொம்ப அவருக்கு உள்ள வித்தியாசம் நிறைய சொல்லிட்டே போலாம். அவர்கிட்ட இருந்து கேட்டு இவரு சுத கோசாமி நமக்கு எடுத்து உரைக்கிறார். அப்போ அவர்கிட்ட எப்படி நாம அடிபணிந்து கேட்கணும் பாருங்க. ஒரு ஆச்சாரி கிட்ட வந்து நம்ம எப்படி இருக்கணும் பாருங்க. சரணாகதி அடைய தன்மையில இருக்கணும். சரணாகதி தன்மையில நாம வந்து அவர்கிட்ட இருந்தாதான் நாம அந்த இடத்துல தாழ்ந்து இருக்கணும். எப்படி நம்ம ஜபம் பண்ணும் போது அப்படியே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரி பகவான் அப்படியே நினைச்சு நம்ம பண்றோமோ, டிவி பார்க்க கூடாது, பேசக்கூடாது, எந்த ஒரு சிந்தனையும் இருக்கக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லும் போது பகவானுடைய விக்கிரக வழிபாடு எப்படி பண்றோம், பகவானுக்கு எப்படி நெய்வேத்தியம் பண்றோம், அந்த சிந்தனையில் தான் பகவானுக்கு நாமும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம். அதேதான் ஒரு ஆச்சாரி இருக்காருன்னா அவர் வந்து ஆத்ம நிவேதனம் அடைஞ்சு நின்றாதான் அந்த ஞானம் நமக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. அதுதான் ரொம்ப அழகா இந்த 8வது பதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ஆன்மீக குருவை திருப்திப்படுத்தணும், அவரை திருப்திப்படுத்தணும் இல்லைங்களா? திருப்திப்படுத்தலனாலும் அவர் சொல்ல வேண்டிய கடமை அவர் கரெக்டா செஞ்சிருவாரு. ஆனா நமக்கு அந்த ஞானம் ஏறாது. நம்ம கீழ்நிலையில இருக்கணும், உயர்ந்த நிலையில் நம்ம போகக்கூடாது. அந்த எண்ணம் வந்துச்சுனாவே, தான் என்று அகந்தி வந்தாவே ஆட்டோமேட்டிக்கா அவங்க சொல்றதை நம்ம காது கொடுத்து கேட்க முடியாது. கேட்டாலும் உள்ள ஏறாது. அது என்ன குணத்துல போயிடும்? ரசோ குணத்துல போயிடும், சத்துவ குணத்துல போயிடும், தமஸ்ல போய் சேர்ந்துடும். அப்ப ஆன்மீக வாழ்வில் வெற்றியின் ரகசியம் என்ன? ஆன்மீக குருவை திருப்திப்படுத்தணும், அவர் ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்பதான் அந்த ஞானம் கிடைக்கும். அதே மாதிரில வந்து நம்மளுடைய ஆச்சாரிகள் ரொம்ப அற்புதமா, சில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் இந்த ஆன்மீக குருவை பத்தி ரொம்ப அழகா பாடியிருக்காரு. நம்ம கோவில் எல்லாம் பாத்தீங்கன்னா காலையில நாம என்ன பண்ணுவோம், மங்களார்த்தி பண்ணும்போது சம்சார லீலையை பத்தி படிப்போம். மதியம் ராஜபோகம் பண்ணும்போது பகவானுக்கு அப்போ ஒரு ஆராய்ச்சி எடுக்கும்போது அப்போ ரொம்ப அழகான ஒரு கீர்த்தனம் பண்ணுவோம். மாலை நேரத்திலையும் பகவானுக்கு ஒரு கீர்த்தனம் பண்ணுவோம். எப்படி 3 விதமான கீர்த்தனம் பண்ணுவோம். குருவை பத்தி குரு பூஜை பண்ணும்போது ரொம்ப அற்புதமா குரு பூஜை பண்ணும்போது பண்ணுவோம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி ஒரு கீர்த்தனம் பண்றோம் பாத்தீங்களா, அது எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அந்த 8 விதமான அஸ்தங்கத்தை பத்தி சில விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் ரொம்ப அற்புதமா கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம படிக்கணும். குரு எப்படி நாமோ குரு என்ன மாதிரி பகவானுக்கு அவருடைய குருக்கு எப்படி தொண்டு பண்றார், பகவானுக்கு எப்படி தொண்டு பண்றார் அப்படின்றது இந்த அஸ்தங்கள்லாம் படிச்சா நமக்கு ரொம்ப நல்ல விஷயம் புரியும். ஏன்னா அந்த அளவுக்கு நாம வந்து இறங்கி இருந்தாதான் நமக்கு வந்து என்னைக்குமே வந்து அந்த ஞானம் கிடைக்கும். இப்போ 2-3 நாளாவே வந்து நேத்து கூட பாத்தீங்கன்னா நம்ம சென்னை இஸ்கான்ல ரொம்ப அற்புதமா நம்ம மகாராஜா குரு மகாராஜா சொற்பொழிவு ஆற்றினார். இந்த வயசுல ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஒரு சவுண்ட் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிங்க, மியூட் பண்ணீங்க. அந்த அளவுக்கு அவருக்கு உடல் உபாதிகள் இருந்தாலும் அது கர்மா கிடையாது. உடல் உபாதிகள் இருந்தாலும் அவ்வளவு அற்புதமா நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அவர் பண்ணாரு பாருங்க. கௌரங்கா கௌரங்கா கௌரங்கான்னு கத்துறாரு. அவ்வளவு அற்புதமா அந்த குழந்தை மாதிரி பண்றாரு. அதுவும் கேட்கிற கேள்விக்கெல்லாம் அவ்வளவு அற்புதமா பதில் கொடுக்குறாரு. நம்மளால முடியுமா பாருங்களேன், யோசனை பண்ணி பாருங்களேன். பேசவே முடியாத நிலைமையில இருந்தும் கொடுக்குறாரு பாருங்க. இதெல்லாம் எது? பகவானுடைய கருணை, அவருடைய அனுகிரகம் இருக்கணும் இல்லைங்களா? அதே மாதிரி இந்த ஸ்ரீமத் பாகவதம் கேட்கணும்னா பகவானுடைய கருணை இருந்தாதான் கேட்க முடியும். இல்லைன்னா நாம சும்மா வந்தோம் கிளாஸ்ல உட்காந்து யாரோ சொல்றாங்க யாரோ பேசுறாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாலும் ஏறாது. அப்ப அந்த கதியில வரணும்னா நம்ம கண்டிப்பா வந்து சரணாகதி அடைய நடைமுறை. நம்ம சீடர்னா எப்படி இருக்கணும்ன்றதையும் ராமானுஜ ஆச்சாரி கிட்ட ஒரு பையன் இருந்தான், அவருடைய தம்பி தான், அவருடைய உடன் பிறந்த சகோதரர் கிடையாது, சித்தி பையன். அவரு செய்யற செயலாம் பாத்தீங்கன்னா வித்தியாசமா தெரியும் ராமானுஜ ஆச்சாரியாருக்கு.
அப்போ அவங்க சித்தி என்ன பண்றாங்க, ராமானுஜாச்சாரியன்னு சொல்றாங்க. அவரும் ஒரு குருகுலத்துல படிச்சுட்டு இருக்கார், ராமானுஜரும் படிச்சுட்டு இருக்கார். இவர் வந்து சேர்க்கிறாங்க. தம்பி பாத்துக்கடா அப்படின்னு. சரி நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் குரு கிட்ட பட்டாச்சாரிட்ட சொல்லி சேர்த்துக்கிறாங்க. பரசர பட்டாச்சாரிய சொல்லி சேர்த்துக்கிறாங்க. உடனே அவரும் வந்து படிக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்க. இவரும் ஒரு சீடர் தான், ராமானுஜரும் சீடர் தான், அவரோட தம்பியும் ஒரு சீடர் தான். அப்ப தம்பி கிட்ட ஒரு வேலை கொடுக்குறாங்க. நீ குருவோட பெட் எல்லாம் தட்டி கிளீன் பண்ணி போடு அப்படின்னு சொல்லிட்டு பெட்ஷீட் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. அப்ப இவர் போறாரு. அவர் பெட் எல்லாம் தட்டி கிட்டி போட்டு எல்லாம் கிளீன் பண்ணிட்டு பெட்டை போட்டு ஒரு படுத்து இப்படி பாக்குறாரு, படுத்து பாக்குறாரு. இதை ராமானுஜர் பார்த்துட்டார். ராமானுஜர் பார்த்து நேரா போய் பட்டாச்சாரிட்ட போய் சொல்றாரு, இது மாதிரி அவன் படுத்து எழுந்தான் அவங்க பெட்ல அப்படின்ட்டு. உடனே அவனை கூப்பிட்டு கேட்கிறாரு. பட்டாச்சாரி கேட்கிறாரு, நீ எப்படி ஒரு குருவோட பெட்ல படுக்கலாமா, படுக்க கூடாது இல்லையா அப்படின்னு. உடனே அவர் சொல்றாரு, சிச்சோ அது அபராதம் இல்லையா, அது மாதிரி படுக்க கூடாதே, அபராதமாச்சு அப்படின்னு. அப்ப நீ ஏன் படுத்த அப்படின்னு குரு கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு விளக்கம், சுவாமி நான் வந்து படுத்தது ஏன் படுத்தேன்னா, நான் செஞ்ச வேலை கரெக்டா இருக்கான்னு பார்த்தேன். இரண்டாவது வந்து அந்த பெட்ல நீங்க படுக்கும்போது உங்களுக்கு சுகமா இருக்கணும் இல்லையா, அதுக்காக ஏதாவது இடைஞ்சல் இருக்கக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் நான் படுத்து பார்த்தேன் அப்படின்னு. அந்த எண்ணத்தோட தான் நான் படுத்தேன் தவிர வேற எந்த எண்ணம் கிடையாது அப்படின்னு. அப்போ ராமானுஜருக்கு சீன் ஆகி போச்சு. சே எப்படிப்பட்டவன் இவன் நம்ம தவறா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இதை கொஞ்ச நாள் போன உடனே அவர் மன்னிப்பு கேட்கிறார். உடனே ராமானுஜர் போய் அவரோட மன்னிப்பு கேட்கிறார். ஒரு குருஸ்தானத்துல இருக்கிறவர், முதன்மையான குருவா இருக்கிறார். பரசர முனிவர்கிட்ட ஒரு முதன்மையான குருவா இருக்கிறார். இருந்து கூட அவர் அவனோட தம்பி கிட்ட ஆத்மனிவன் மன்னிச்சிடறாரு, காலில் விழுந்து கும்பிடுறார். யாரு, ராமானுஜாச்சாரியா. அப்புறம் ஒரு நிலையில வந்து ஒரு முக்கியமான ஸ்தானத்துல ராமானுஜாச்சாரியர் வந்துட்டார். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியா தோட்டத்துல வழியா போயின்னு இருக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு பாம்பை பாக்குறார் அவரோட தம்பி. அந்த பாம்பு டக்குன்னு அந்த பாம்பை போய் பிடிச்சி தலையை பிடிச்சிட்டு அது உள்ள கையை விட்டு இன்னமும் நோண்டி நடக்கிறார். இவர் ராமானுஜாச்சாரியருக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இப்படி பண்றான் இவன், ஒரு விஷ பாம்பு அது உள்ள கையை விட்டு இன்னமும் நோண்டிங்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறார், என்ன பண்ற அப்படின்னு. நான் கொஞ்ச நேரத்துல நீ என்ன மாதிரி பயந்துட்டேன், நானு இந்த மாதிரிலாம் பண்ணாத, நீ ஏன் இந்த மாதிரி பண்ற, பாவம் இல்லையா பார், அது எப்படி இப்படி மயங்கி விழுந்து கிடக்குது பாரு, இறந்து போன நிலையில கிடக்குது பாரு அப்படின்ற ராமானுஜர். அதுக்கு அவர் சொல்றாரு, அண்ணா தப்பா பேசிட்டீங்க, ஆக்சுவலா வந்து நான் அந்த பாம்பு ஏதோ சாப்பிட்டுருக்கு, அது சாப்பிட ரொம்ப சிரமப்பட்டது, அதனால அது வாய்க்குள்ளார முள்ளு இருக்குது நான் பார்த்தேன், அதனால தான் நான் வந்து அந்த முள்ள வாய்க்குள்ள இருந்து கையை விட்டு எடுத்தேன், விரல விட்டு எடுத்தேன் அப்படின்ற. டேய் அது கடிச்சதுன்னா என்ன ஆகுறது, அது முக்கியம் இல்லை, அதுக்குள்ளேயே பரமாத்மா இருக்கிறார், அதுவும் ஒரு ஜீவராசி, அதுக்கு ஒரு இடைஞ்சல் வந்தா அதை நம்ம பாதுகாக்கணும், அதுதான் நாம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தத்துவத்தை ரொம்ப அழகா வந்து தம்பி வந்து ராமானுஜாச்சாரியருக்கே விளக்குறார். உடனே ராமானுஜனை பார்த்தார், நான் அவனை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற. இது மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ஸ்டோரியில வரும். ஆச்சாரியங்களும் அப்படிதான், ஆச்சாரியங்களும் அப்படிதான். அதே சிஷியன் எப்படி இருக்கணும்னு பாருங்க. அந்த அளவுக்கு நம்ம வந்து எந்த ஜீவராசியுமே பகவானுடைய அம்சம், எல்லா ஜீவராசி, எறும்பு கூட பகவானுடைய அம்சம் தான். அப்ப எறும்பு கூட நம்ம கொல்லாமா இல்லைங்களா? இதெல்லாம் உணர்ந்தவன் தான், ஆத்ம தத்துவத்தை உணர்ந்தாதான், இந்த தத்துவத்தை உணர்ந்தாதான் நம்ம அடுத்த நிலைக்கு நம்ம போக முடியும். இதுதான் பாருங்க 9வது அத்தியாயத்திலையும் 9வது ஸ்லோகத்திலையும் பார்த்து ரொம்ப அழகா வந்து நம்மளுடைய கீதையை பத்தி ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? இது என்ன சொல்றாங்க, பிரியவார்கள் மந்த புத்தி படைத்தவர்கள், அதிர்ஷ்டமற்றவர்களுக்கும் அனைத்திற்கும் மேலாக எப்பொழுதும் அமைதியற்றவர்களாக உள்ளனர். இதான் நம்மளுடைய வாழ்வியலை பத்தி கீதை ரொம்ப அற்புதமா கொடுக்குறாங்க இல்லைங்களா? சுருதி சம்பசம் சொல்லப்படுது. அந்த கீதையை நம்ம உள்வாங்கிக்கிட்டு செயல்படணும். வெறும் படிச்சா மட்டும் படிச்சா கேட்டா மட்டும் பத்தாது. நம்ம வாழ்வில்லைன்னா ரொம்ப கடினம். இது பாசாங்கத்தனமான லோகம் இல்லையா, கொஞ்சம் கடினம் தான். ஆனா முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணாதான் கண்டிப்பா நம்ம முடியும். இதுலயும் பாருங்க, பகவானுடைய பக்தர்கள் பொதுமக்கள் ஆன்மீக முன்னேற்றம் காண எப்பொழுதுமே ஆவலாக உள்ளனர். இப்ப நம்ம கூட ஆன்மீக தன்மையில இருப்போம், பகவானை பத்தி துதி பாடுவோம், ஸ்லோகம் படிப்போம், பாராயணம் பண்ணுவோம், பகவான் நெய்வேத்தியம் பண்ணுவோம். அதை முடிச்சு வெளியே வந்தோன்னு வச்சுங்களேன், பௌதிகத்தன்மை போயிடும். பௌதிகத்தன்மை நம்ம இருக்கணும், அப்பதான் ஒரு வாழ்வியல் இல்லையா, பணம் சம்பாதிக்கணும், எல்லா விதமான செயல்பாடு நம்ம செஞ்சே ஆகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ நம்ம பௌதிகத்தன்மையும் நமக்கு வேணும்,
ஆன்மீக தன்மையும் வேணும். ஆனா பற்றற்ற தன்மையா செயல்படணும். பகவானுக்கு முழு நேரம் பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். இந்த 9வது பதமும் அதுதான் நம்ம கொடுக்குது. இந்த 3மே வேதாந்தத்தை பத்தி கொடுக்குது, குரு கிட்ட எப்படி சரணாகதி தன்மை கொடுக்குது, பகவத்கீதை நம்முடைய வாழ்வியல் சொல்லி கொடுக்குது. இப்படின்ற 3 பதமும் நம்ம ஓரளவு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த அரை மணி நேரத்துல இதான் சொல்ல முடியும். இதுக்கு மேல லெவல் அந்த இதுல வாங்க, 1 hour கிளாஸ்ல வாங்க, ரொம்ப அற்புதமா படிப்போம். வாஞ்ச கல்பத்தராய கிருப சிந்தேவ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே கிருஷ்ணா. ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு.